இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு சில கார்களுக்கான எதிர்பார்ப்பு பெரிய அளவில் இருக்கும். அந்த வகையில் ரெனால்ட் டஸ்டரோட கம்பேக் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. இந்த காருக்கான ரீஎன்ட்ரியை கம்பெனி சைட்லேருந்தே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த கன்ஃபர்மேஷன் எப்போ ரியாலிட்டி ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருந்தது. அதை கன்ஃபார்ம் பண்ணும் வகையில் ரீசன்ட் செட் ஆஃப் ஸ்பை ஷாட்ஸ் இந்த காருடைய உருவாக்கம் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜை ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஸ்பைடு யூனிட் ஆல்மோஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்பெக் வெர்ஷனுக்கு நெருக்கமாக இருக்கு. ரெனால்ட் டஸ்டரோட நியூஸை பற்றி அடிக்கடி ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த ஸ்பைடு யூனிட்டை பார்த்த உடனே ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அதாவது கடந்த ஆண்டு அன்வெயில் செய்யப்பட்ட டாசியா பிக்ஸ்டர் கான்செப்டினுடைய எக்ஸாக்ட் ப்ரொடக்ஷன் ஸ்பெக் வெர்ஷனாகத்தான் இந்த டஸ்டர் இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த கேமோஃப்ளாஜ்க்கு பின்னாடி நம்மளால கண்கூடாகவே பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த ஃப்ரண்ட் ஃபெண்டர் பிக்சர் அந்த ஸ்லீக்கான எல்இடி ஹெட்லாம்ப் மற்றும் அந்த எல்இடி டிஆர்ல நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. பாக்ஸியான லுக்ஸ், ஃபிளாட்டான பானட் டிசைன், இது எல்லாமே நம்மளுக்கு அந்த பிக்ஸ்டர் கான்செப்டோட மேட்ச் பண்ணி பார்க்க முடியுது. ஸ்கொயர்டு வீல் ஆர்ச்சஸ், ஃபுல் டைப் ஃப்ரண்ட் டோர் ஹேண்டில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் ரியர் டோர்களுக்கு சி பில்லர் மவுண்டட் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் அப்ரோச்சாக பார்க்கப்படுது. கார் முழுவதுமே இந்த கிளாடிங்கை பார்க்க முடியுது இந்த கேமோஃப்ளாஜ்க்கு பின்னாடி. ஸோ நல்ல ஒரு ரகடான லுக்கோட வரும் டாசியாவோட அந்த பிக்ஸ்டர் கான்செப்ட்டுக்கு பெர்ஃபெக்ட் மேட்சாகவே இந்த ஒரு புதிய டஸ்டர் வெர்ஷனை நம்ம பார்க்க முடியும். அகைன் ரியர் டிசைனுமே அந்த பிக்ஸ்டர் கான்செப்ட் இருந்து ஒரு எக்ஸாக்ட் ரெப்ளிகாவாக தான் தெரியுது. ஆரோ டைப் எல்இடி டெயில் லேம்ப் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் டெயில்கேட்டோட அவுட்லைன், ரியர் பம்பரோட அந்த ப்ரொஃபைல், நம்பர் பிளேட் ஹவுசிங் இருக்கக்கூடிய அந்த பொசிஷனிங், இது எல்லாமே நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக சிங்க் ஆகுது பிக்ஸ்டர் கான்செப்டோட. இன்டீரியரை பற்றின பிக்சர்ஸ் அந்த கான்செப்ட் வெர்ஷன்லையுமே காட்டலை. இருந்தாலும் கரண்ட் ட்ரெண்டில் ரெனால்ட் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த லேட்டஸ்ட் டிசைன் ஃபிலாசபியோட எக்ஸாக்ட் ப்ரீமியம் வெர்ஷனை நம்ம இந்த புதிய டஸ்டரில் பார்க்க முடியும். இன்க்ளூடிங் பெரிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், ப்ரீமியம் சவுண்ட் சிஸ்டம், கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ், வயர்லெஸ் சார்ஜிங், வென்டிலேட்டட் சீட்ஸ், பேனராமிக் சன்ரூஃப், இப்படி பல ஃபீச்சர்ஸை நம்ம அடிக்கிட்டே போகலாம். சேஃப்டிலையும் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் 6 ஏர் பேக்ஸ் வரைக்கும் ஆஃபர் பண்ணுவாங்க. 360 வியூ கேமரா, ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் ஃபங்க்ஷன், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், இப்படி பல விஷயங்கள் இன்க்ளூடடாக வரப்போகுது. மிட் மற்றும் ஹையர் வேரியண்ட்களுக்கு லெவல் 2 ADAS பேக்கேஜும் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஹெவிலி லோக்கலைஸ்ட் CMF-B பிளாட்ஃபார்மை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாடுலர் பிளாட்ஃபார்மை ரெனால்ட் நிசானோட சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ ரெனால்ட் டஸ்டரை போலவே நிசான் வெர்ஷன் ஆஃப் டஸ்டரையும் நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலும் பெரிய அளவில் டிசைனில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வரைக்கும் நம்ம டஸ்டரை ஒரு 5 சீட்டர் வெர்ஷனில் மட்டுமே இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்துருக்கோம். இந்த டஸ்டர் 7 சீட்டர் வெர்ஷன்லையும் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டஸ்டருக்கான பவர் ட்ரெயின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் மற்றும் பெட்ரோல் ப்ளஸ் ஹைப்ரிட் இந்த 2 விதமான இன்ஜின் ஆப்ஷன்ஸோட தான் வர இருக்கு. டீசல் இன்ஜின் ஆப்ஷனுக்கான வாய்ப்புகள் கிடையாது. மேலும் இதனுடைய எலக்ட்ரிக் வெர்ஷனும் எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் பெட்ரோல் ஆப்ஷனில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த ஒரு டிசைன் ப்ரொஃபைலாக லான்ச் ஆகும் பொழுது இனிஷியலாக இந்த கார் இந்தியாவில் 2013 அறிமுகப்படுத்தப்பட்ட போது எந்த அளவுக்கு ஒரு கிரேஸை கொண்டு வந்துச்சோ அதே மாதிரியான ஒரு கிரேஸ், அதே மாதிரியான ஒரு ஃபேன் ஃபாலோயிங்க இந்த ரீஎன்ட்ரியும் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த ஆண்டு இந்த கார் அன்வெயில் செய்யப்படும் எதிர்பார்க்கப்படுது. பட் அன்வெயில் வரைக்கும் இந்த காரை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்பை ஷாட்ஸ், அடுத்தடுத்து வரக்கூடிய சில லீக்ட் இன்ஃபர்மேஷன் மூலமாக எப்படி இருக்க போது இந்த டஸ்டர் அப்படிங்கிறத எல்லாருமே சேர்ந்து தெரிஞ்சுக்குவோம். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.